ஹை ஃப்ரெண்ட்ஸ், பொட்டேட்டோ ஃப்ரை செய்கிறதுக்கு பொட்டேட்டோவை தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொதிக்கிற தண்ணியில் கட் பண்ண பொட்டேட்டோவை சேர்த்து ஹாஃப் பாயில் ஆனதும் பொட்டேட்டோவை வெளியே எடுத்து காட்டன் கிளாத்தில் போட்டுக்கலாம். பவுலில் 4 டேபிள் ஸ்பூன் மைதா, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் ரைஸ் ஃப்ளார், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், சால்ட், கொரியாண்டர் லீவ்ஸ் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக மஞ்சள் தூள் சேர்த்து போட்டு நல்லா கலந்து விட்டு பாயில் பண்ண பொட்டேட்டோவை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூடான ஆயிலில் ரெடி பண்ண பொட்டேட்டோவை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி.